நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நம்மை முழுவதும் அந்த இறைவனுக்கு கொடுப்பது, அவர் நம்மிலே வாழ்வது, அவர் நம் இதயத்திலே வாழ்வது. அப்படி வாழுகின்ற பொழுது இந்த 40 நாட்களும் நாம் சுண்ணாம் நோன்பு இருந்து ஜெபிக்கின்றோமே, இந்த ஜெபம் செயல்பாடாக மாறும். எப்படி செயல்பாடாக மாறும்? நாம் ஒருவேளை நோன்பு இருக்கின்றோம், ஒரு நாள் முழுவதும் நோன்பு இருக்கின்றோம். நோன்பு இருந்துவிட்டு அடுத்த நிமிடத்தை போய் பழைய நிகழ்வுக்கு நாம் மாறிவிடுகின்றோம். அதுவல்ல, மாறாக ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு செயல்பாட்டிலும் அது வெளிப்பட வேண்டும். குறிப்பாக யாரெல்லாம் தேவை என்று நம்மை நோக்கி வருகின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நாம் செய்கின்ற போது அந்த இயேசுக்கே செய்கின்றோம். இத்தகைய ஒரு விழுந்தோடு நிச்சயமாக அந்த இயேசு நமக்கு கொடுப்பார். நம்முடைய குற்றங்குறைகளை எல்லாம் மன்னித்து, நம்முடைய பலவீனங்களை எல்லாம் போக்கி நமக்கு நல்ல பலத்தை கொடுப்பார். அப்படி கொடுக்கின்ற போது அந்த ஆவியானவர் தாமே நம்மை முழுவதும் நிரப்பி அந்த ஆவியானவர் வழியிலே நம் வாழ்க்கை செயல்பட அருள் புரிவார் என்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த ஆவியானவர் பாடலை நாம் பாடி ஜெபிப்போம். ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன். இறைவா தந்தையும் முகத்தினை காட்டும் இயேசு ஆண்டவர் அறிவை ஊட்டும் இறைவார்த்தையை விளங்க செய்யும் நற்செய்தி முழங்க செய்யும்
இறைவா ஆராதனை செய்கிறேன். ஆராதனைக்குரிய தெய்வம் ஏனிலான நாமம் ஏனையில்லா நாமம் என்ப நாமம். சாத்தானின் சேனை தேய்த்திட்ட நாமம். சாப பிசாசை துரத்திடும் நாமம். சாத்தானின் சேனை தேய்த்திட்ட நாமம். சாப பிசாசை துரத்திடும் நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம். இணையில்லா நாமம் என்ப நாமம். இதோ இறைவனின் பிரசன்னம் நம் மத்தியில் உள்ளது. இந்த 10 ஆண்டு காலமாக நம் பங்கை வழிநடத்திய இறைவன், நம் ஒவ்வொரு குடும்பங்களையும் வழிநடத்திய இறைவன், நம் ஒவ்வொருவரையும் வழிநடத்திய இறைவன் நம்ம ஒவ்வொருவருக்கும் எவ்வளவோ நன்மைகள் செய்திருப்பார். அவற்றையெல்லாம் இந்நேரம் எண்ணி பார்த்து ஒரு நிமிடம் மௌனமாக நன்றி கூறுவோம். எத்தனையோ ஆபத்துகளிலிருந்து நம்மை காப்பாற்றி இருப்பார். எத்தனையோ பிரச்சனைகளிலிருந்து நம்மை காப்பாற்றி இருப்பார். எவ்வளவோ நல்ல காரியங்கள் நம் குடும்பத்தில் நடத்தி இருப்பார். நம் பங்கில் எத்தனையோ நல்ல காரியங்கள் நடந்திருக்கும். நல்லதொரு பங்கு பணியாளரை நம் ஆலயத்திற்கு அளித்திருப்பார். இவற்றையெல்லாம் எண்ணி பார்ப்போம். அந்த இறைவனுக்கு நன்றி கூறியம்மா மூவொரு இறைவனை போற்றி புகழ்வோம். முதலில் தந்தையை போற்றுவோம். ஒவ்வொரு வாழ்த்துழைக்கு பின்னும் தந்தையே உம்மை போற்றுகிறோம் என்று பதில்மொழி சொல்லுவோம். விண்ணுக்கும் மண்ணுக்கும் கடவுளே, தந்தையே உம்மை போற்றுகிறோம். உலகின் எல்லை வரைக்கும் அரசாளுகின்ற கடவுளே, தந்தையே உம்மை போற்றுகிறோம். அருஞ்செயல் ஆற்றும் தந்தையே, தந்தையே உம்மை போற்றுகிறோம். எல்லாம் வல்ல இறைவனே, தந்தையே உம்மை போற்றுகிறோம். கொந்தளிக்கும் கடல் மீது ஆட்சி செய்கிறவரே, தந்தையே உம்மை போற்றுகிறோம். சீர்மிகு மாட்சியுடைய ஆண்டவரே, தந்தையே உம்மை போற்றுகிறோம். உண்மையான ஒரே கடவுளே, தந்தையே உம்மை போற்றுகிறோம். தந்தையாகிய ஒரே கடவுளே, தந்தையே உம்மை போற்றுகிறோம். அழிவில்லாத கண்ணுக்கு புலப்படாத எக்காலத்துக்கும் அரசராயிருக்கின்ற ஒரே கடவுளே, தந்தையே உம்மை போற்றுகிறோம். மீட்பராம் கடவுளே, தந்தையே உம்மை போற்றுகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கடவுளே, தந்தையே உம்மை போற்றுகிறோம். விண்ணக கடவுளான ஆண்டவரே, தந்தையே உம்மை போற்றுகிறோம். தூய கடவுளாகிய ஆண்டவரே, தந்தையே உம்மை போற்றுகிறோம். உண்மை கடவுளே, தந்தையே உம்மை போற்றுகிறோம். வாக்குத்தத்தங்களின் ஆண்டவரே, தந்தையே உம்மை போற்றுகிறோம். அச்சுதற்குரிய இறைவா, தந்தையே உம்மை போற்றுகிறோம். உடன்படிக்கையின் இறைவனே, தந்தையே உம்மை போற்றுகிறோம். தந்தையே போற்றி, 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 தந்தையே போற்றி. தந்தையை போற்றி புகழ்ந்த நாம் அவரது மகனான இயேசுவை ஆராதிப்போம். ஒவ்வொரு வாழ்த்துடைக்கு பின்பும் இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம் என சொல்லுவோம். உங்கள் பகைவரிடமும் அன்பு கூறுங்கள் என்ற இயேசுவே, இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள் என்ற இயேசுவே, இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். நல்லோர் மேலும் தீயோர் மேலும் கதிரவனை விழித்தெழச் செய்யும் இயேசுவே, இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். நேர்மையுள்ளோர் மேலும் நேர்மையற்றோர் மேலும் மழை பெய்ய
என்ற இயேசுவே. இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். மறைவாய் குணத்தை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார் என்ற இயேசுவே. இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். நீங்கள் கேட்கும் முன்னரே உங்கள் தேவையை உங்கள் தந்தை அறிந்திருக்கிறார் என்ற இயேசுவே. இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். பிறர் குற்றத்தை நீங்கள் மன்னித்தால் விண்ணக தந்தையும் உங்களை மன்னிப்பார். நீங்கள் மன்னிக்காவிடில் உங்கள் தந்தையும் உங்கள் குற்றங்களை மன்னிக்க மாட்டார் என்ற இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். விண்ணுலகில் உங்கள் செல்வத்தை சேர்த்து வையுங்கள் என்ற இயேசுவே. இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். நீங்கள் கடவுளுக்கும் செல்வத்துக்கும் பணிவிடை செய்ய முடியாது என்ற இயேசுவே. இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். அனைத்திற்கும் மேலாக கடவுளின் ஆட்சியையும் அவருக்கு ஏற்புடையவற்றையும் நாடுங்கள். அப்போது மற்றவை அனைத்தும் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும் என்ற இயேசுவே. இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பு அளிக்காதீர்கள் என்ற இயேசுவே. இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள் திறக்கப்படும் என்ற இயேசுவே. இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். இயேசுவே போற்றி, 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 இயேசுவே போற்றி. இயேசுவை போற்றி புகழ்ந்த நாம் தூய ஆவியாரை அன்பு செய்வோம். ஒவ்வொரு வாழ்த்தொழிக்கு பின்பும் ஆவியாரே உம்மை அன்பு செய்கிறோம் என பதில்மொழி சொல்லுவோம். தூய ஆவியாரே உம்மை புகழ்கின்றோம். ஈர்த்திரளின் மேல் அசைவாடிய ஆவியானவரே, இறைவனின் படைப்புக்கு உயிரளிக்கும் ஆவியானவரே, தூய ஆவியாரே உம்மை அன்பு செய்கிறோம். உறுதியூட்டும் ஆவியானவரே, தூய ஆவியாரே உம்மை அன்பு செய்கிறோம். புதுப்பிக்கும் ஆவியானவரே, தூய ஆவியாரே உம்மை அன்பு செய்கிறோம். அனைத்தும் அறியும் ஆவியானவரே, தூய ஆவியாரே உம்மை அன்பு செய்கிறோம். ஞானத்தின் ஆவியானவரே, தூய ஆவியாரே உம்மை அன்பு செய்கிறோம். அறிவின் ஆவியானவரே, தூய ஆவியாரே உம்மை அன்பு செய்கிறோம். இஸ்ரவேலுக்கு ஆசி வழங்கிய ஆவியானவரே, தூய ஆவியாரே உம்மை அன்பு செய்கிறோம். அர்ச்சிக்கும் ஆவியானவரே, தூய ஆவியாரே உம்மை அன்பு செய்கிறோம். புதிய உடன்படிக்கை கடைபிடிக்க உதவும் ஆவியானவரே, தூய ஆவியாரே உம்மை அன்பு செய்கிறோம். உலர்ந்த எலும்புகளை உயிர் மூச்சு பெறச் செய்த ஆவியானவரே, தூய ஆவியாரே உம்மை அன்பு செய்கிறோம். சிங்க குகையில் தானியேலுக்கு துணிச்சலை தந்த ஆவியானவரே, தூய ஆவியாரே உம்மை அன்பு செய்கிறோம். மாந்தர் யாவர் மேலும் பொழியப்படுகின்ற ஆவியானவரே, தூய ஆவியாரே உம்மை அன்பு செய்கிறோம். வாழ்வழிக்கும் நீரை தருகின்ற ஆவியானவரே, தூய ஆவியாரே உம்மை அன்பு செய்கிறோம். திருத்தூதர் மேல் இறங்கிய ஆவியானவரே, தூய ஆவியாரே உம்மை அன்பு செய்கிறோம். சமாதானம் அருகின்ற ஆவியானவரே, தூய ஆவியாரே உம்மை அன்பு செய்கிறோம். இறைவாக்கு உரைக்கின்ற போது நிரப்புகின்ற ஆவியானவரே, தூய ஆவியாரே உம்மை அன்பு செய்கிறோம். பிற இனத்தார் மீதும் இறங்கிய ஆவியானவரே, தூய ஆவியாரே உம்மை அன்பு செய்கிறோம். சவுலை பவுலாக மாற்றிய ஆவியானவரே, தூய ஆவியாரே உம்மை அன்பு செய்கிறோம். ஆவியாரே போற்றி, ஆவியாரே போற்றி, ஆவியாரே போற்றி, ஆவியாரே போற்றி. ஒவ்வொரு இறைவா போற்றி, ஒவ்வொரு இறைவா போற்றி, ஒவ்வொரு இறைவா போற்றி, ஒவ்வொரு இறைவா போற்றி. தந்தையே போற்றி, இயேசுவே போற்றி, ஆவியாரே போற்றி, ஒவ்வொரு இறைவா போற்றி. மூவொரு இறைவனை போற்றி புகழ்ந்த நாம் பாவ மன்னிப்புக்கு கடந்து செல்வோம். இதோ இத்தனை ஆண்டு காலம்
நம்மையெல்லாம் படைத்து வழிநடத்திய இறைவனை நாம் மறந்து அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ எத்தனையோ முறை சிறு சிறு தவறுகள் செய்திருப்போம். அவற்றையெல்லாம் இந்நேரம் எண்ணி பார்ப்போம். அதற்காக இறைவனிடம் மன்னிப்பு கேட்போம். ஒவ்வொரு பாவ மன்னிப்புக்கு பின்னரும் ஆண்டவரே இரக்கமாயிரும், ஏனெனில் நாங்கள் பாவம் செய்தோம். இரக்கமாயிரும் என பதில்மொழி பாடலாக பாடுவோம். நீ வெளியே போகும்போதும் உள்ளே வரும்போதும் இப்போதும் எப்போதும் ஆண்டவர் உன்னை காப்பார் என்பதை அறிந்தும் அவரது உடல் இருப்பையும் பாதுகாப்பையும் மறந்து வாழ்ந்து வந்ததை எண்ணி மனம் வருந்துகிறேன். இறைவா, என்னை மன்னியும். ஆண்டவரே தாய் தன் பிள்ளையை தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன் என்பதை அறிந்திருந்தும் துன்ப வேளைகளில் இறைவனின் ஆறுதலை நாடாமல் வேற்று தெய்வங்களை நாடி சென்றதை எண்ணி மனம் வருந்துகிறேன். இறைவா, என்னை மன்னியும். ஆண்டவரே ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன். அவரது புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும் என்ற அறிக்கையை மறந்து ஆண்டவரை போற்றி புகழ வாய்ப்பிருந்தும் அதை செய்யாமல் நேரத்தை வீணடித்து வாழ்ந்து வந்ததை எண்ணி மனம் வருந்துகிறேன். இறைவா, என்னை மன்னியும். ஆண்டவரே தீமையை விட்டு விலகு, நன்மையை செய்திடு, அமைதியை நாடிடு, அதை அடைவதிலேயே கருத்தாயிரு என்பதை மறந்து நன்மை செய்யாமல் தீமையோடு வாழ்ந்து வந்ததை எண்ணி மனம் வருந்துகிறேன். இறைவா, என்னை மன்னியும். ஆண்டவருடைய பிரசன்னம் இந்த இடம் முழுவதுமாய் நிரம்பி இருப்பதை நாம் உணர்கின்றோம். இன்னகத்தில் தூயவர் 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 என்று முழங்கிக் கொண்டே இருப்பார்கள் என்று நாம் இறைவார்த்தையை வாசிக்கிறோம். அந்த விண்ணக கவனத்தை நாம் இப்போது நம் மத்தியில் தீர்ப்புவோம். நம்முடைய இந்த ஒரு மணி நேர ஆராதனை முழுவதுமாய் வேறு எந்த சிந்தனைக்கும் இடம் கூடாமல் அவரை போற்றி
புகழ்ந்து ஆராதித்து அவருக்கு நன்றி செலுத்துவோம். நாம் விரும்புவதை செய்ய வரவில்லை. அவர் என்ன விரும்புகிறார், அவர் என்ன ஆசைப்படுகிறார், அவர் விரும்புவதை செய்ய நாம் வந்திருக்கிறோம். நாம் அனைவரும் அவரை போற்றி புகழ்வோம். உங்கள் பாடல் வழியாக அன்பு கூறுவே இன்னும் அதிகமாய் ஆராதிப்பே இன்னும் ஆழமாய் அன்பு கூறுவே இன்னும் அதிகமாய் ஆராதிப்பே இன்னும் ஆழமாய் முழு
சடங்கு அல்ல, அது ஓர் உறவு. நான் அவரை பார்க்கின்றேன், அவர் என்னை பார்க்கிறார் என்று ஓர் ஏழை விவசாயி நற்கருணையின் முன் அமர்ந்து சொன்னதைப் போல் இறைவனோடு இதயபூர்வமாக தங்குவதே இதன் நோக்கம். ஆராதனை செய்யும் போது அது நம் ஆன்மாவிற்கு புதிய ஆற்றலையும் வாழ்வில் தெளிவையும் தருகின்றது. நற்கருணையில் எழுந்தருளி இருக்கும் அன்பின் இயேசுவே, உம்மை ஆராதிக்கின்றோம். அப்ப வடிவில் எங்கள் மத்தியில் இருக்கும் உம்மை வணங்குகின்றோம். எங்கள் உள்ளத்தில் பச்சை கம்பளம் விரித்து உம்மை வரவேற்கின்றோம். எங்களுக்குள் வாசம் செய்து எங்களை வழிநடத்தும் ஆண்டவரே, உம் ஆசீர்வாதத்திற்காக நாங்கள் ஏங்குகின்றோம். பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன். இறைவா, ஆராதனை செய்கின்றேன். ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன். இறைவா, ஆராதனை செய்கின்றேன். என்னை ஒளிரச் செய்து வழிகாட்டும் ஒரு வலுவூட்டி எடுத்தேற்றும். என் கடமை என்னவென்று காட்டும், அதை கருத்தாய் புரிந்திடத் தூண்டும். என்னை காணும் அன்பி துதி கூறி பணிவேன் என் இறைவா. உந்தன் திருவுளப்படி என்னை நடத்தும். உந்தன் திருவுளப்படி என்னை நடத்தும். ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன். இறைவா, ஆராதனை செய்கின்றேன். துதி பலிகள். உங்களுடைய பதில் உம்மை துதிக்கிறோம். அப்பா தந்தையே, அன்பின் தந்தையே, வியத்தகு ஆலோசகரே, விண்ணக தந்தையே, ஒளியின் பிறப்பிடமே, இரக்கம் நிறைந்த கடவுளே, மாட்சிமிகு தந்தையே, எங்களை படைத்த தெய்வமே, எங்களை உருவாக்கிய தெய்வமே, எங்கள் தெய்வமே, உம்மை துதிக்கிறோம். விண்ணுலகில் இருக்கும் எங்கள் தந்தையே, உம்மை துதிக்கிறோம். எங்கள் அனைவருக்கும் தந்தையே, உம்மை துதிக்கிறோம். ஆண்டவர் இயேசுவின் தந்தையாம் உம்மை துதிக்கிறோம். நீதியுள்ள தந்தையே, உம்மை துதிக்கிறோம். மறைவாய் உள்ளத்தை காணும் எங்கள் தந்தையே, உம்மை போற்றுகிறோம். நேர்மையாளரின் தந்தையே, உம்மை போற்றுகிறோம். இஸ்ரேலின் தந்தையே, உம்மை போற்றுகிறோம். வாழும் தந்தையே, உம்மை போற்றுகிறோம். மாட்சிமிகு கடவுளே, உம்மை துதிக்கிறோம். மாண்புமிகு இறைவனே, உம்மை துதிக்கிறோம். தெய்வங்களின் இறைமகனே, உம்மை போற்றுகிறோம். வாழும் கடவுளே, உம்மை போற்றுகிறோம். அன்பின் கடவுளே, உம்மை போற்றுகிறோம். என்றும் உள்ள கடவுளே, உம்மை துதிக்கிறோம். ஆறுதல் அனைத்திற்கும் ஊற்றே, உம்மை துதிக்கிறோம். எங்கள் ஆற்றலானவரே, உம்மை துதிக்கிறோம். ஆபிரகாமின் கடவுளே, உம்மை துதிக்கிறோம். ஈசாக்கின் கடவுளே, உம்மை துதிக்கிறோம். யாக்கோபின் கடவுளே, உம்மை துதிக்கிறோம். இஸ்ரேலின் கடவுளே, உம்மை துதிக்கிறோம். தாவீதின் கடவுளே, உம்மை துதிக்கிறோம். தானியேலின் கடவுளே, உம்மை துதிக்கிறோம். நம் முன்னோரின் கடவுளே, உம்மை துதிக்கிறோம். உலகம் முழுவதும்
படைக்கும் கடவுளே உம்மை துதிக்கிறோம். உலகில் உள்ள அனைத்து அரசுகளுக்கும் எம் கடவுளே உம்மை துதிக்கிறோம். விண்ணுக்கும் மண்ணுக்கும் கடவுளே உம்மை துதிக்கிறோம். அருஞ்செயல் ஆற்றும் எம் தெய்வமே உம்மை துதிக்கிறோம். வலிமை மிகு இறைவனே உம்மை துதிக்கிறோம். எல்லாம் வல்ல இறைவனே உம்மை துதிக்கிறோம். கொந்தளிக்கும் கடல் மீது ஆட்சி செய்கின்ற இறைவனே உம்மை துதிக்கிறோம். சீர்மிகு மாட்சியுடைமை ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். தந்தையாகிய ஒரே கடவுளே உம்மை துதிக்கிறோம். அழிவில்லாத கண்ணுக்கு புலப்படாத எக்காலத்துக்கும் அரசாளுகின்ற ஒரே கடவுளே உம்மை துதிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கடவுளே உம்மை துதிக்கிறோம். விண்ணக மன்னக கடவுளான எம் ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். தூய கடவுளாகிய எம் ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். உண்மை கடவுளே உம்மை துதிக்கிறோம். மீட்பராம் எம் கடவுளே உம்மை துதிக்கிறோம். அஞ்சுதற்குரிய எம் இறைவனே உம்மை துதிக்கிறோம். எதிர்நோக்கை தரும் கடவுளே உம்மை துதிக்கிறோம். இரக்கமிகு இறைவனே உம்மை துதிக்கிறோம். மிகுந்த இரக்கமும் அன்பும் உடைய இறைவனே உம்மை துதிக்கிறோம். நீதி அருள்கின்ற கடவுளே உம்மை துதிக்கிறோம். அநீதிக்கு பழிவாங்கும் இறைவனே உம்மை துதிக்கிறோம். வஞ்சகமற்ற உண்மை மிகு இறைவனே உம்மை துதிக்கிறோம். படைகளின் கடவுளாகிய எம் ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். எங்களை உருவாக்கிய கடவுளே உம்மை துதிக்கிறோம். எங்களை காண்கின்ற இறைவனே உம்மை துதிக்கிறோம். என்றென்றும் போற்ற பெறும் கடவுளே உம்மை துதிக்கிறோம். மறைபொருளை வெளிப்படுத்தும் தேவனே உம்மை துதிக்கிறோம். தெய்வங்களுக்கெல்லாம் தெய்வமே எம் இறைவனே உம்மை துதிக்கிறோம். மாபெரும் கடவுளே உம்மை துதிக்கிறோம். ஒப்பற்ற செல்வந்தராகிய எங்கள் கடவுளே உம்மை துதிக்கிறோம். விளையச் செய்யும் கடவுளே உம்மை துதிக்கிறோம். வெற்றியை கொடுக்கும் கடவுளே உம்மை துதிக்கிறோம். அமைதியை அருளும் கடவுளே உம்மை துதிக்கிறோம். நடுநிலை தவறாத எங்கள் நீதிபதியே உம்மை துதிக்கிறோம். அநீதியை பொறுத்து கொள்ளாத இறைவனே உம்மை துதிக்கிறோம். மன்னிக்கும் கடவுளே உம்மை துதிக்கிறோம். மீட்பராகிய எம் கடவுளே உம்மை துதிக்கிறோம். எங்கள் மன மகிழ்ச்சியாகிய கடவுளே உம்மை துதிக்கிறோம். பெயர் சொல்லி அழைக்கும் எம் இறைவனே உம்மை துதிக்கிறோம். இறந்தவர்களை வாழ்விப்பவரே உம்மை துதிக்கிறோம். இல்லாதவற்றை உம் வார்த்தையால் இருக்கச் செய்கின்றவரே உம்மை துதிக்கிறோம். தம்மை மறைத்துக் கொள்ளாத இறைவனே உம்மை துதிக்கிறோம். எங்களை ஒளிர்விக்கின்ற தேவனே உம்மை துதிக்கிறோம். என்றென்றும் எல்லா தலைமுறைக்கும் ஆட்சி செய்யும் கடவுளே உம்மை துதிக்கிறோம். எங்கள் விண்ணப்பத்திற்கு பதிலளிக்கும் தெய்வமே உம்மை துதிக்கிறோம். தூய உள்ளத்தோர்க்கு நல்லவராயிருக்கும் கடவுளே உம்மை துதிக்கிறோம். அருகாமைக்கும் தொலைவுக்கும் கடவுளே உம்மை துதிக்கிறோம். ஆண்டவருக்கெல்லாம் ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். தலைவராகிய ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். அப்பா நான் தவறு செய்தேன். உங்கள் அன்பை உதறிச் சென்றேன். கெட்டவென்று திரும்பி வந்தேன். என்னை கண்ணோக்கும் உந்தன் பிள்ளை நான். அப்பா நான் தவறு செய்தேன்.
கடவுளே, உமது பேரன்புக்கு ஏற்ப எனக்கு இரங்கும். உமது அளவற்ற இரக்கத்திற்கு ஏற்ப என் குற்றங்களை துடைத்தருளும். என் தீயினை முற்றிலும் நீங்கும்படி என்னை கழுவியருளும். என் பாவம் அற்றுப்போகும்படி என்னை தூய்மைப்படுத்திய. நான் பாவம் செய்தேன், உம் பார்வையில் தீயது செய்தேன். எனவே உம் தீர்ப்பினால் உம் நீதியை வெளிப்படுத்தியுள்ளீர். உம் தண்டனை தீர்ப்பில் நீர் மாசற்றவராய் விளங்குகின்றீர். இதோ தீவினையோடு என் வாழ்வை தொடங்கினேன். பாவத்தோடே என் அன்னை என்னை கருத்தாங்கினாள். இதோ நீர் விரும்புவது உள்ளத்து உண்மையே. மெய்ஞானத்தால் என் மனத்தை நிரப்பும். ஈசோப்பினால் என்னை கழுவியருளும். நான் தூய்மையாவேன். என்னை கழுவியருளும். உறைபனியிலும் வெண்மையாவேன். மகிழ்ச்சியின் மகிழ்ச்சியை மீண்டும் எனக்கு அளித்தருளும். தன்னார்வ மனம் தந்து என்னை தாங்கியருளும். அப்பொழுது குற்றம் செய்தோருக்கு உம் வழிகளை கற்பிப்பேன். பாவிகள் உம்மை நோக்கி திரும்புவர். கடவுளே, எனது மீட்பின் கடவுளே, இரத்த பழியின்றி என்னை விடுவித்தருளும். அப்பொழுது என் நாம் உமது நீதியை முன்னிட்டு பாடும். என் தலைவரே, என் இதழ்களை திறந்தருளும். அப்பொழுது என் வாய் உமக்கு புகழ் சாற்றிடும். ஏனெனில் பலியினால் உம்மை மகிழ்விக்க முடியாது. நான் எரிபலி செலுத்தினாலும் நீர் அதில் நாட்டம் கொள்வதில்லை. கடவுளுக்கு ஏற்ற பலி நொறுங்கிய நெஞ்சமே. கடவுளே, நொறுங்கிய குற்றமுணர்ந்த உள்ளத்தை நீர் அவமதிப்பதில்லை. சீயோனுக்கு இன்முகம் காட்டி நன்மை செய்யும் எருசலேமின் மதில்களை மீண்டும் கட்டுவீராக. அப்பொழுது எரிபலி, முழு எரிபலி எனும் முறையான பலிகளை விரும்புவீர். மேலும் இளங்காளைகள் உமது பீடத்தில் பலியாக செலுத்தப்படும். ஆண்டவரின் அருள். அன்பற்ற செயல்களுக்காக மன்னிப்பு கேட்போம். எங்கள் உள்ளத்தில் மறைந்துள்ள கோபம், கசப்புணர்வு மற்றும் பிறருடைய வளர்ச்சியை கண்டு கொண்ட பொறாமை எண்ணங்களுக்காக வருந்துகிறோம். தூய்மையற்ற இந்த எண்ணங்களில் இருந்து எங்களை விடுவித்து உமது அமைதியால் எங்களை நிரப்பியறலாம். நற்கருணையை அவமதிப்பதற்காக மன்னிப்பு கேட்போம். திருப்பலியிலும் நற்கருணை ஆராதனையிலும் முழு ஈடுபாடு படாமல் சிந்தனை சிதறிய நேரங்களுக்காக மன்னிப்பு கேட்கின்றோம். உமது பிரசன்னத்தின் புனிதம் உணராமல் நடந்து கொண்ட எங்களை பொறுத்தருளும். சத்தம் கேட்கல. கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், குறைகள் எல்லாம் நிறைவாக்குவார். கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், குறைகள் எல்லாம் நிறைவாக்குவார். உண்மையா
கொண்டாடுவோம் கொண்டாடுவோம் கவலைகள் மறந்து நாம் பாடுவோம் அமே கொண்டாடுவோம் கொண்டாடுவோம் கவலைகள் மறந்து